நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் கனமழை என்ற தகவல் வெளியாகி இருக்கு. சோ இந்த அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்த்தரலாம். வட தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்து வருகிறது. நேற்று முழுவதும் மழை பெய்யாத நிலையில் அதிகாலை மழை பெய்ய தொடங்கியுள்ளது. நுங்கம்பாக்கம், வடபழனி, தீநகர் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் மழை பெய்து வருகிறது. தாம்பரம், குரோம்பேட்டை, பெரும்பாக்கம், சோலையூர் போன்ற பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சோ பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில தினங்களாகவே பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் இன்றும் அக்டோபர் 19ஆம் தேதியான நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. சோ எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.